இன்னைக்கு மொராரி vlogsல உண்டியல் ஸ்பெஷல். ஆஹா கட் பண்ணியாச்சு. 3 200 ரூபாய் காணுமே. உண்டியல்ல நான் போடும்போது ஃபுல்லா இருந்தது. பார்த்தா கடைசில கால்வாசி தான் இருந்தது. நான் தனி டப்பால போட்டு வச்சிருக்கோம். இது இன்னும் கவுண்ட் பண்ணல. இது வந்து 2 rupees காயின். 1 rupee டப்பா. இதையெல்லாம் நம்ம இந்த வாட்டி மாத்த போறோம். Hey guys, welcome to மொராரி vlogs. இன்னைக்கு மொராரி vlogsல உண்டியல் ஸ்பெஷல். அந்த வீடியோவை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி யார் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே, இந்த உண்டியல் இது பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் சேர்த்து வச்சிட்டு இருக்க? கிட்டத்தட்ட எப்படி ஒரு 6 மாசம் இருக்கும். 6 மாசம் பண்ணிக்கிட்டா நானே. இது வந்து சின்ன வயசுல இருந்து எப்படி மண் உண்டியல்ல சேர்த்து நீங்க பாத்திருப்பீங்க. பிரவுன் கலர் 90s கிட்ஸ்க்குலாம் எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு. பிரவுன் கலர் உண்டியல் இப்ப கூட இருக்கு. மோஸ்டா வந்து அதை யாரும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்பலாம் வந்து ஜிபே, போன்பே, அப்படி எக்ஸெட்ரா பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்ல தான் ஓடிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கையில நிறைய செலவாகும்னு பார்த்தா ஜிபே போன்பே வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கையில இருக்க காசு சில்லறையா நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு இந்த உண்டியல்லாம் இது சின்ன வயசுல இருந்து ஒரு பழக்கம். சின்ன வயசுல இருந்து பழக்கம். நான் வந்து என்னோட பாட்டி கிட்டலாம் ஒரு 5 ரூபாய் அப்படி வாங்கி அந்த மண் உண்டியல்ல போட்டு சேர்த்து வச்சுட்டு அதை உடைச்சு எதனா ஒரு பொருளா வாங்குவேன். அப்போத்துல இருந்து எனக்கு பழக்கம். இந்த பையன் சேர்க்கவே மாட்டான் போல, இவன் செலவழிக்க தான் லாக்கி. நீ சேர்த்திருக்கியா? நானும் நிறைய வாட்டி சேர்த்தேன். ஜப்பான்காரன் என்னன்னா கண்டுபிடிக்கிறான். யார் எதை கண்டுபிடிச்சு நாளா இதுல சேர்த்து பண்ணி பாத்தீங்கன்னா வாட்ச் வாங்கினா வாட்ச் பாக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் சேர்த்து வைப்பேன். நான் வந்து சின்ன வயசுல போஸ்ட் ஆபீஸ் ஒரு உண்டியல் வாங்க தெரியுமா, மேல மட்டும் ஓபன் பண்றது, அதுல எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன். இந்த உண்டியல் நாங்க ஏன் இந்த உண்டியல் ப்ரிஃபர் பண்ணோம்னா, இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, இது வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது ஏன்னா இதை வாங்கி கொடுத்தனா இதுல வந்து எங்கேயுமே ஓபன் பண்ண முடியாது, ஃபுல்லி சீல்டு. ஒண்ணு பிரிச்சுதான் எடுக்க முடியும். ஸோ அதனாலதான் இது வாங்கினது. இல்லைன்னா வந்துட்டு இந்த ஓபன் பண்ற மாதிரி வாங்கி கொடுத்தா நிறைய வாட்டி ஆட்டிய போட்டுறான் இவன். ஏன் இந்த மாதிரி வாங்கணும்டா, போன உண்டியல் வந்து 350 ரூபாய்க்கு வாங்கிட்டு உடைச்சிட்டோம், வீணா போச்சு. பக்கத்துல இருக்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு 30 ரூபாய் அது நான் அடம் பிடிச்சி இவனை சேர்க்க வச்சேன். நாளைக்கு நம்மளால சம்பாதிக்க முடியுமோ முடியாதுன்னு பயப்படுறவன் தான் சார் சேர்த்து வைப்பான். எனக்கு அந்த பயம் இல்ல சார். உண்டியல்ல சேர்த்து வை. நம்ம கிட்ட வந்து எங்க கிட்டயும் வந்து ஜிபே அது மாதிரிலாம் இருக்கு. அதுல சேர்த்த காசு போயிடுது அப்படின்றதுக்காக நீ இதுல மாதிரி சேர்த்து வை. சின்ன சேவிங். ஓகே, இத தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? இந்த பையன் பிச்சைக்கார பையன், சில்லறை போட்டு வச்சிருப்பாங்க. என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன். 10 பைசா தான் போட்டான். பிச்சைக்கார பையன். கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கீழே உட்காருவோம். கேமரா நீங்க கையில எடுத்துக்கிறீங்களா? சோ நம்ம இப்ப கீழே கொட்டி பார்க்கலாம். இரு இத ஃபோக்கஸ் பண்ணுங்க. 1 2 3. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது வந்து கோயில் உண்டியல் இருந்து புரியிட்டு இருந்த மாதிரி என்ன சில்லறை நிறைய இருக்கு. மம்மி டாடி 200 ரூபாய் காணுமே. நீ எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு இதெல்லாம் சில்லறை காசு. எவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்து. சரி, அது எண்ணி பாரு எவ்வளவு இருக்குன்னு. முதல்ல எடு. 20 எல்லாம் எடுத்து தனியா 50 அவ்வளவுதானே. இன்னும் இவ்வளவு கம்மியா இருக்கு. இது நிறைய ஆட்டி. நான் தான் சொன்னேன்ல, இந்த உண்டியல்ல நான் போடும்போது ஃபுல்லா இருந்தது. பார்த்தா கடைசியில கால்வாசி தான் இருந்தது. ஆட்டி போட்டு நினைக்கிறேன். இது உங்களுடைய 100வது திருட்டு. அப்படியா? சரி, நீ 20 ரூபாய் எடுக்கிறியா? ஆமா. நான் வந்து சரி, இத கட் பண்ண போறேன்னு சொன்னா சரியா, அதை நம்ம வீடியோவா எடுத்து போட கூடாது. சும்மா நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இது ஒரு vlog-ஆ போடுவோம். கேட்டிங்கன்னா நான் வந்து இது வந்து ஒரு ப்ரோஜனமா ஒரு பொருள் வாங்கணும்ல. சோ அதனால ப்ரோஜனமா இந்த காசுக்கு நாங்க என்ன பொருள் வாங்குறோம்ன்றதையும் நாங்க உங்களுக்கு சொல்றோம். அடுத்த வீடியோல போடுவோம். எனக்கு என்ன தெரியுமா
நம்ம ஆசை. எல்லாருக்கும் நீங்க பாருங்க எப்படி ஒரு 500 ரூபாய் நோட்டு, 200 ரூபாய் நோட்டு, 2000 நோட்டு அது மாதிரி தான் இருக்கும். அவங்க உண்டியல உடைக்க சொல்லலாம், அது மாதிரி தான் இருக்கும். எனக்கு ஆசையா இருக்கும் நம்மளும் ஏன் இது மாதிரி போட்டு நம்ம பாத்தீங்களா சார், அநியாயத்தை பாத்தீங்களா? ரியாலிட்டியில வந்து ஒரு 500 ரூபாய் பார்த்தாவே வந்து நமக்கு நிறைய நான் எப்படி சொல்றது நிறைய பிரச்சனைகள் இருக்கும் அந்த காசுக்கு. அதெல்லாம் நம்ம போட்டு எடுக்க முடியுமா? சரி ஓகே, நான் இது என்ற நீ அது என்ன 1 2 3 28 29 30 கரெக்டா 30 இருக்கு. 300 ரூபாய் இருக்கு. 19 இருக்கு இதுல. இன்னும் ஒன்று இருந்தா 20 ஆயிடும். 20 தான் 400. சரி ஓகே, நீ அதை அப்புறம் விட்டுரு. இது 20 ருபீஸ் நோட்டில் பார்த்தீங்கன்னா 19 இருக்கு. அதாவது 380 380 இருக்கு. 10 ருபீஸ் நோட்டில் பார்த்தீங்கன்னா 30 இருக்கு. அதாவது 300. இது அப்படியே ஓரவே. 50ஸ்ல பார்த்தீங்கன்னா 200 இருக்கு. 100ல ஒரு 2 நோட் இருக்கு. 400. ஸோ 200ல ஒன்று 2 இருந்தது. இது ஒன்று ஆட்டி போட்டுருக்கு. அதானே போட்டு எனக்கு தெரியும். ஸோ 100s 200s 50ஸ்ல பார்த்தீங்கன்னா 4 5 600 இந்த 600 500ல பார்த்தீங்கன்னா 2 இருக்கு. ஆக்சுவலி அது ஒரு நோட் நான் இப்போ நான் போட்டேன் சும்மா ஒரு இதுக்காக நல்லா இருக்குமே அப்படின்றது தான். அதான் இந்த பைத்தியம் சொல்லிடுச்சு. மற்றதெல்லாம் நாங்கள் நிஜமாவே சேர்த்துதுங்க. இல்லை இன்னொன்று வந்து கடைசியில் காமிக்கிறேன். 24, 25, 26, 27, 28. இது 10 ருபீஸ் காயின்ஸில் பார்த்தீங்கன்னா 28 இருக்கு. அது அப்படியே இருக்கும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 24. 5 ருபீஸில் வந்து 24 இருக்கு. இன்னைக்கும் 24னா எவ்வளோ? 24னா 120. கரெக்டா? இல்லை இது ஓகே, எவ்வளோன்றது நீங்கள் சொல்லுங்கள். நம்மளோட சேவிங்ஸ் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்னும் அப்படியே பாஸ் பண்ணுங்களேன். நான் வந்துட்டு கால்குலேட் பண்ணிடுறேன். 30 ருபீஸா? 30 ருபீஸ் 10 ருபீஸில் இருக்குது. ஓகேவா? 300 ப்ளஸ் அந்த 100 50ல் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 600 இருந்தது. ஓகேவா? ப்ளஸ் வந்துட்டு 20 ருபீஸ் நோட்டில் பார்த்தீங்கன்னா 380 இருந்தது. இதில் ஒரு 1000 இருந்தது. காயினில் வந்து 10 ருபீஸில் வந்து எவ்வளோ சொன்னேன்? 29 நினைக்கிறேன். 29 என்ன இதுவா? 29 தான் நினைக்கிறேன். 29னா 290 ப்ளஸ் ஒரு 290 ப்ளஸ் 5 ருபீஸில் வந்து 24 120. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எங்களோட சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா 2690. அது நாங்கள் வந்து சில்லறைங்களையும் சேர்த்தோம். காயின்ஸ்லாம் வந்துட்டு இந்த 1 ருபீஸ் 2 ருபீஸ் காயின்லாம் சேர்த்தோம். தனி டப்பாவில் போட்டு வச்சுருக்கோம். இது இன்னும் கவுண்ட் பண்ணல. இது வந்து 2 ருபீஸ் காயின். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எண்ணி கவுண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஆமாம், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது 1 ரூபி டப்பா, இது வந்து 2 ருபீஸ். இது போட்டு கவுண்ட் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 400 ருபீஸ் இருக்குது. ஸோ அது அப்படியே வைக்கணுன்றதுக்காக அப்படியே வச்சிட்டோம். அது எதுவுமே எடுக்கல. இது இன்னும் கவுண்ட் பண்ணல. இது அப்புறம் இது வேண்டாம், கொடுக்க வேண்டாம், இது அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அப்படியே வச்சாச்சு. இதையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த வாட்டி மாற்ற போகிறோம். ஸோ ப்ளஸ் அந்த 5 ருபீஸ் 10 ருபீஸ் காயின்ஸும் மாற்ற போகிறோம். மாற்றிட்டு அதில் நாங்கள் என்ன வாங்குகிறோன்றதை அடுத்த விளாகில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் நம்ம சேர்த்து வச்சது. இதெல்லாம் பொறுப்பா யாரு செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் தான் செய்வேன். ஸோ இதுதான் நம்மளோட சேவிங்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. 10 ருபீஸ் காயின்ல எவ்வளவு இருந்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. 5 ருபீஸையும் சொல்லிடுங்க. ஓகே.